गुड मॉर्निंग स्टूडेंट सेवन्थ हिस्ट्री क्लास हिस्ट्री नम्बर फर्स्ट लेसन पातकट प्रीवियस क्लास पातमना ओल्ड एंड न्यू रिलीजन वे नम्बर पातम लेसने नम्बर ये पातकट आयर आउसंड इयर्स हिस्ट्री एप्ठा पता नम्बर सेट पातकट अंद पीरियड वे पाती सेवन हंड्रेड सेवनटीन फिफ्टीन वे बुक अभीतम ओके इनके हेटिंग पाकपोना थिंकिंग अबउट टाइम अंड हिस्टारिकल पीरियड्स अंत हेटिंग नम्बर से पाकपो सरिया नेर वरला पी सर वरला पी सोड मीनिंग सर पाकल पाती अब हिस्टारियन पाती वरला आयवर नम्बर चल पाती वरला टाइम अक वर्द क टाइम अवर्स अब क्लॉक कैलेंडर डेस इयर्स अल अब पाकलेंगे इं वो टाइम नम्बर वो करेक्टा वो नम्बर एड़ा अभी तेनालीरें पाती अब टाइम आलसो रिफ्लेक्ट चेंजेस इन सोशल एंड इकोनॉमिक ऑर्गेनाइजेशंस ओकेवा टाइम वो एप्ली प्रतिपल पाती अब सोशल अंड एकनॉमिक चेंजेस सोशल अंड एकनॉमिक चेंजेस अब ओकेवा सर अदक पाती अब आना अब पाती हिस्टारियंस डू नॉट सी टाइम जस्ट अस ए पासिंग ऑफ अवर्स मतलब नम्बर हिस्ट्रीन ये पता नम्बर पढ़पोम कड़ा पी पड़ी अब हिस्ट्री ओकेवा अद पी पापा अवेंट्स एपं इयर सोर्स वो पापा आना अब टाइम वो मुख्यमंत्रो अभी नम्बर और कोशिन् मार्क टाइम वो नम्बर चल मुड़ो नम्बर वो चल मुड़ा अब इंतर नम्बर वे मन की बुरीकूड़ा ओकेवा सर इतनी अब हिस्ट्री वो द स्टडी ऑफ द टाइम इज मेड वाट एवर ईसियर बै डिवैडिंग द पास्ट इनटू लार्ज सेगमेंट्स नम्बर हिस्ट्रियो डिवेड पाता अब पास्ट कड़ा का सेगमेंटा अभी हिस्ट्री वो थ्री डिवेड पड़ी अब वो पीरियडे वो मन की डिवेड पड़ी नम्बर अत नम्बर पाकल पोवे पाती अब पास्टा कड़ा कड़ा वो सेगमेंटा नमक वो नम्बर सिक्स स्टाडर पड़चरको सरिया हंटर गैदरर्स नम्बर पड़ता पाती फर्स्ट लेसन सेकंड लेसन अवेदा चलता इत वो ओल्ड एज एर्लियर एज अत पाती अब मिडिल ऑफ द नाइनटीन्थ सेंचुरी नाइनटीन्थ सेंचुरी मिडिल पाती द ब्रिटिश हिस्टोरियंस पाती ब्रिटिश वरला आयवर पाती वो नम्बर इंडियन हिस्ट्री वो एपी डिवेड पड़ता है थ्री डिवेड पड़ता एपड़ना हिंदू मुस्लिम अंड ब्रिटिश अब डिवेड पड़ता इत सर योजी सरिया अब इवं आना एपा पाती सेंचुरी मिडिल नम्बर इंडियन हिस्ट्री वो मूण वह प्रा हिंदू मुस्लिम ब्रिटिश प्रा एस प्रा पाती आन देस्ड आन आइडिया दैट द रिलीजन ऑफ रूलर्स द रिलीजन ऑफ रूलर्स ओकेवा अंद अभी वो नम्बर इंडिया वो थ्री रिलीजन वो एपड़ी ईडिया पाती अब प्रा स्टार्टिंग हिंदुइज्म अट मुस्लिम अतक यार ब्रिटिशकारा सो अब इंडियन हिस्ट्री वो मूणु काल प्रल अब ईसिया सोर्स कैपिटीक ईडिया प्रचर सरिया आना पाती अब इतना इन मूणु काल एकनमिक अंड सोशल डेवलपमेंट इवे चेजस् अब नम्बर वरला अब इंडियन हिस्ट्रिय मूण वो प्रा ओकेवा सो अ रे पेराग्राफ पाती नम्बर आयर वर्षकूड़ा पलय काल एर्ली पीरियड वो लांग सेगमेंट अब वो ओल्ड एजुन वो नम्बर मिडिल एज ब्रिटिशकार मूण वो डिवेड पड़ता है इंडियन हिस्ट्री हिंदू मुस्लिम अंड ब्रिटिशन आन द बेस्ड ऑन द रिलीजन मतते वे अब मूण वह प्रा ओके अत पाकल
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபியூ ஹிஸ்டாரியன்ஸ் ஃபாலோ திஸ் பீரியடைசேஷன் டுடே. இந்த பிரிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த பிரிட்டிஷ்காரங்க அந்த மெத்தடில் சில வந்து வரலாற்றாசிரியர்கள் வந்து என்ன செய்தாங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணுதாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம ஹிஸ்ட்ரியை வந்து த்ரீயாக வந்து டிவைட் பண்ணியிருப்பாங்க அப்படி தானே. மிடிவல் பீரியட், என்னென்ன பீரியட்னு பார்த்தீங்கன்னா ஏர்லி பீரியட், மிடிவல் பீரியட் அண்ட் மாடர்ன் பீரியட். ஏர்லி பீரியட், மிடிவல் பீரியட், மாடர்ன் பீரியட். இப்போ ஃபஸ்ட்டு ஏர்லி சொசைட்டிஸை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, தட் மீன்ஸ் ஏர்லி பீரியட்ஸை எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் படித்த மாதிரிக்கு ஹண்டர் கேதரர்ஸ், ஏர்லி ஃபார்மர்ஸ், அப்புறம் பீப்புள்ஸ் வந்து டவுன் வில்லேஜ் சைடு வந்து இந்த வாழ்ந்தது, அதுக்கடுத்து வந்து எம்பையர்ஸ் அண்டு கிங்டம்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம என்ன செய்வோம், எதில் படிச்சிருப்போம் அப்படின்னா ஏர்லி பீரியட்ஸில் வந்து நம்ம படிச்சிருப்போம் ஏர்லி ஹிஸ்ட்ரிஸில். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், மிடிவல் பீரியடில் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், அப்புறம் வந்து பெசன்ட் சொசைட்டிஸ் அப்போ வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா, விவசாயம் பண்ணதுக்கு ஆரம்பித்ததுனால உழவர்கள்லாம் வந்து என்ன செஞ்சாங்க, நிறைய நிறைய பக்கம் என்ன செஞ்சுருந்தாங்க, ஸ்ப்ரெட் ஆகி இருந்தாங்க மிடிவல் பீரியடில். அது மாத்திரம் இல்லாமல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இம்பீரியல் ஸ்டேட் ஃபார்மேஷன்ஸ் வந்து இருந்துச்சு. ஓகேவா, அதை மணிக்கு பேஸ்டரல் அண்ட் ஃபாரஸ்ட் வேர், பேஸ்டரல்னால் இந்த ஆடு மாடு மேய்க்கவங்க அவங்க எல்லாமே. இப்போ பொதுவாக மிடிவல் பீரியடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டெக்னாலஜி இருந்ததுனால, ரொம்ப டெக்னாலஜி கிடையாது, சில சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சு எல்லா பொருட்களும் செய்கிறதுனால அது கொஞ்சம் என்ன செஞ்சுருக்குன்னா டெவலப் ஆகியிருந்திருக்கு. அதே மாரிக்கு பெசன்ஸ் அதிக அளவில் இருந்திருந்தாங்க. அதே மாரிக்கு என்ன அப்படின்னு சொன்னால், அந்த ஆடு மாடு மேய்ப்பாங்க பார்த்தீங்களா அவங்க, அதுக்கு மணிக்கு கொஞ்சம் கொஞ்சம் சிவிலைஸ்டு பீப்புளாக இருந்து இருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், மாடர்ன் பீரியடில் தான் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, நிறைய பீப்புள் வந்து என்ன செஞ்சிட்டாங்க, நிறைய டெக்னாலஜி யூஸ் பண்ணி மாறிட்டாங்க சரியா. அப்போ வந்து மிடிவெளி பீரியடில் பார்த்தீங்க அப்படின்னா, ஹிந்துயிசம் அண்ட் இஸ்லாம் மசிய மேஜர் ரிலீஜன்ஸ் அண்ட் த அரைவல் ஆஃப் யூரோப்பியன் ட்ரேடிங் கம்பெனிஸ். அப்போ எந்த இந்த இது வந்து மேஜராக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்துயிசம் அண்டு இஸ்லாம். இப்போ மிடிவெல் பீரியடு, இப்போ நம்ம ஹிஸ்ட்ரியில் செவன்த் ஹிஸ்ட்ரி படிக்கிறதே எந்த பீரியடு தான், மிடிவெல் பீரியடு. ஓகேவா, சரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது இந்த சிக்ஸ்டீன்த் அண்டு எயிட்டீன்த் செஞ்சுரியில் வந்து நிறைய வந்து டெவலப் ஆகிருந்துச்சு. எதை கம்பேர் பண்ணும்போது, எயித் ஆர் த லெவன்த் செஞ்சுரி, அது எட்டாம் நூற்றாண்டையும் பதினோராம் நூற்றாண்டையும் கம்பேர் பண்ணும்போது, சிக்ஸ்டீன்த் அண்டு எயிட்டீன்த் செஞ்சுரி பதினாறு பதினெட்டாம் நூற்றாண்டு வந்து ரொம்ப வந்து டெவலப் ஆகிருந்துச்சு. ஏன் அப்படின்னு சொன்னால், அதை வந்து அப்போ வந்து டெக்னாலஜி வந்து அதிகமாக என்ன செஞ்சுட்டு ஆகிட்டு. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு பீரியடு வர இன்னொரு பீரியடு என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கும், சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போ ஏர்லி பீரியடை விட மிடிவல் பீரியடு வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும், மிடிவல் பீரியடை விட மாடர்ன் பீரியடு ரொம்பவே என்ன செஞ்சுருக்குன்னா சேஞ்ச் ஆகிருக்கும் அப்படி தானே. ஏன்னா மாடர்ன் பீரியடில் வந்து ரொம்ப அட்வான்ஸ்மெண்ட்டாக இருக்கும், நிறைய டெக்னாலஜி நம்ம என்ன செஞ்சுருப்போம், யூஸ் பண்ணியிருப்போம். எல்லா திங்ஸுமே நம்ம இதை வச்சு தான் நம்ம செய்வோம் அப்படின்னா, இன்ஸ்ட்ருமெண்ட்டு அதான் செய்வோம். அதே மாரிக்கு ஃபேக்ட்ரிஸ் அதிகமாயிரும், நிறைய சிவிலைஸ் நம்மளாம் இப்போ இருக்கிறதெல்லாம் என்ன தான் மாடர்ன் பீரியடு. அப்போ ஏர்லி பீரியடுக்கு நம்மளையும் கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்கும், நீங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியாக வந்து திங்க் பண்ணி பார்க்கணும். அதே மாரிக்கு வந்து மிடிவல் பீரியடுக்கும் மாடர்ன் பீரியடுக்கும் எப்படிலாம் இதாக இருக்குது. மிடிவல் பீரியடெலாம் பார்த்தீங்கன்னா கிங்ஸ் மொனார்க்கு சிஸ்டம் தான் இருப்பாங்க, ஒவ்வொரு நாடையும் கேப்சர் பண்ணதுக்கு என்ன செய்வாங்க, ஆளாளுக்கு என்ன செஞ்சுக்கிட்டாங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதை மாரிக்கெல்லாம் ஒரு ஸ்டேட் ஃபார்மேஷன் அப்படிங்கிறதே கிடையாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் மாடர்னைஸ்டாக ஆனதுக்கு பிறகு தான் என்னெல்லாம் உண்டு, இந்த ஸ்டேட் ஃபார்மேஷன் உண்டு, அப்புறம் ஒரு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் உண்டு, இது எல்லாமே மாடர்ன் சொசைட்டியில் தான் உண்டு. ஸோ அந்த ஹிஸ்ட்ரியை வந்து எப்படி பிரிக்காங்க அப்படின்னா, ஏர்லி பீரியடு, மிடிவல் பீரியடு, மாடர்ன் பீரியடு, ஒவ்வொரு பீரியடுக்கும் என்ன செஞ்சுக்கிட்டே இருக்குன்னா நிறைய வந்து சேஞ்சஸ் ஆகிக்கிட்டே இருந்திருக்கு. அதே மாதிரிக்கு தான் என்னென்னு பார்த்திங்கன்னா, இந்த தௌசண்ட் இயர்ஸில் வந்து ஹிஸ்ட்ரியில் பார்த்திங்க அப்படின்னா, சொசைட்டிஸ் எக்கனாமிக்ஸ் இதை ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது நிறையவே என்ன செஞ்சுருக்கு அப்படின்னா, டிரான்ஸ்ஃபார்ம்டு அப்படி தானே, மாற்றம். ஒரு காலத்துலேருந்து இன்னொரு காலம் என்ன செஞ்சுருக்கு, நிறைய வந்து மாற்றமே என்ன செஞ்சுருக்கு, அடைஞ்சிருக்கு. அதுதான் இந்த லெசனில் வந்து நம்ம வந்து பார்த்தோம் சரியா. சப்கான்டினென்ட் நம்ம இந்தியா தான். அதில் பார்த்திங்க அப்படின்னா, நமக்கு ஆரம்பத்துலேருந்தே பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு ஆயிரம் வருஷத்தையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், அதில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி தான் வந்து என்ன செஞ்சுருக்கு, ஏற்பட்டிருக்கு. ஓகேவா, சரி. இதோட இந்த லெசன் வந்து நமக்கு வந்து முடிஞ்சிட்டு, அடுத்து வந்து நம்ம இதோட எக்ஸசைஸ் தான் பார்க்கணும். இல்லை ஒரு முக்கியமான விஷயம் உங்களோட ஷேர் பண்ணணும், என்னென்னு பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், இனிமேலுக்கு நமக்கு வந்து க்வெஸ்சன் ஆன்சர் கிடையாது, ஓன்லி சூஸ் த கரெக்ட் ஆன்சர் மாத்திரம்தான் எக்ஸாமுக்கு போர்டிலேருந்து வந்து நமக்கு என்ன செஞ்சுருக்காங்க, சொல்லியிருக்காங்க. எந்த லெசன்லையும் என்ன செய்ய வேண்டாம், நம்ம வந்து க்வெஸ்சன் ஆன்சர் படிக்க வேண்டாம், ஓன்லி மல்டிபிள் சாய்ஸ் க்வெஸ்சன் மாத்திரம்தான் என்ன செய்யணும், படிக்கணும். அதனால் மேடம் வந்து மல்டிபிள் சாய்ஸ் க்வெஸ்சன் வந்து உங்களுக்கு வந்து நிறைய நான் கொடுப்பேன், அதை நீங்கள் நல்லா படிச்சுக்கிடணும். அதுவும் போக புக்கை நல்லா நீங்கள் ரீட் பண்ணணும், இம்பார்ட்டன்ட் வேர்டெல்லாம் அண்டர்லைன் பண்ணி அதை மாத்திரம் என்ன செஞ்சுக்கோங்க, படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்த கிளாஸில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலோட மேடம் உங்களை மீட் பண்ணுதேன். ஓகே, தேங்க்யூ.